வணக்கம். இன்றைய வீடியோவின் நோக்கம் வாழை மரங்களுக்கு மிகவும் அடிப்படையான உரமாக அமைகிற தொழு உரம் எப்படி வைக்கலாம், அதாவது எப்படி தயாரிக்கலாங்கிறது கடந்த வீடியோலேயே நம்ம சேனலில் நம்ம போட்டிருக்கோம். அதாவது ஒரு மரத்துக்கு தேவையான 5 கிலோ அளவிலான நன்கு மக்கிய தொழு உரத்தோட அசோஸ்பெரில்லம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா கலந்து 10 நாட்கள் நிழலில் வச்ச நன்கு ஊட்டமேறிய தொழு உரம் எடுத்து இப்போ உங்கள் முன்னாடி இருக்கிறது ஒரு 5 கிலோ அளவில் ஒரு மரத்துக்கு தேவையான உரம். இதை நம்ம ஒரு கற்பூரவள்ளி வாழைக்கன்று, அதாவது நடவு செஞ்சு ஒரு 70 நாட்கள் நன்கு வேர் வளர்ச்சி பெற்ற ஒரு மரத்துக்கு எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் இந்த வீடியோ. வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மரத்தை சுற்றி மண் அணைச்சி ஒரு சின்ன பாத்தி மாதிரி பிடிச்சி அதுக்குள்ளே நம்ம இந்த உரத்தை இந்த தொழு உரத்தை வச்சு மேலே மண்ணு கட்ட போகிறோம். கண்டிப்பாக ஒரு வீட்டு தோட்டத்தில் வச்சிருக்கிற வாழை மரத்துங்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த வீடியோ அமையுங்கிற நோக்கத்தில் தான் இதை நான் போஸ்ட் பண்ணுறேன். முதல்ல அந்த மரத்தை சுற்றி இருக்கிற ஏதாவது களை செடிகள் இருந்தால் அதை களைஞ்சிட்டு அதை சுற்றி இருக்கிற அந்த மண்ணையே ஒரு அரை அடிக்கு ஒரு சின்ன மேடு மாதிரி நம்ம பண்ணணும். இது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா வாழை மரங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக, அதாவது ஒரு உறுதித்தன்மையை கொடுக்கறதுக்காகவும் வேர் வளர்ச்சி நல்லா வர்றதுக்காக ஒரு அரை அடிக்கு இருக்கிற மண்ணையே, அதாவது அந்த நேட்டிவ் சாயிலையே ஒரு மேடு மாதிரி நம்ம பண்ணிட்டு மரத்தை சுற்றி ஒரு ரவுண்டாக ஒரு பாத்தி, வட்ட வடிவில் ஒரு பாத்தி எடுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மரத்தோட நேட்டிவ் சாயில் ஒரு அரை அடிக்கு போட்டாச்சு. அது ஏன் அந்த அரை அடின்னு சொல்கிறேன்னா, இந்த அரை அடியில் முதிர்ச்சி அடைஞ்ச வேர்கள் தான் இருக்கும். அதுக்கு அடுத்து அரை அடி தள்ளி நம்ம வைக்கும் பொழுது நுனிவேர்கள் வேகமாக அந்த நம்ம வைக்கிற தொழு உரம் இருக்கிற ஊட்டச்சத்தை ஈஸியாக எடுத்துக்கிறதுக்காக நம்ம இப்படி நேட்டிவ் சாயில அதாவது அங்கே இருக்கிற அந்த மண்ணை ஒரு சின்ன மேடு மாதிரி பண்ணிட்டு அதை சுற்றி இருக்கிற பாத்தியில் நம்ம வச்சு மண்ணு கட்ட போகிறோம். இப்போ நம்ம வச்சிருக்கிற அந்த குப்பையை அதாவது மக்கின தொழு உரத்தோட அந்த அசோஸ்பெரில்லம் எல்லாம் வச்சுருக்கோம். இதை ஃபுல்லாக அந்த பாத்திக்குள்ளே நம்ம வீசி விட்டு ஒரு மரத்துக்கு 5 கிலோ போதும். இதுவே பார்த்தீங்கன்னா அடுத்த 2 மாதங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தை இந்த உரமே கொடுக்கும். அதாவது இயற்கை முறையில் ஒரு சிறந்த உரமாக இது அமையும். பார்த்தீங்கன்னா இந்த வேர்களும் அந்த நுனிவேரும் தெரியும். எப்போவுமே ஒரு மரத்துக்கு, அதாவது வாழை மரத்துக்கு ஒரு 3 மாதம் நடவு செஞ்ச கண்ணுக்கு ஒரு அடியில் தான் நம்ம இந்த மாதிரி உரம் வைக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த வேர் இதை தாண்டியும் போயிருக்கும். ஆனால் நம்ம கரெக்டாக மரத்துலேருந்து ஒரு அடியில் வைக்கும் பொழுது நல்லா வேகமாக எடுத்துக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அடி இதில் தான் நான் இப்போ வைக்கிறேன். அந்த உரம் பார்த்தீங்கன்னா நல்ல உணர்ந்து எல்லாமே அந்த ஈரப்பதமாக இருக்கிற சாணமெல்லாம் மக்கி ஓரளவுக்கு என்பிகே சத்து மிகுந்த உரமாக மாறி இருக்கும். கூடவே நம்ம கலந்துருக்கிற அசோஸ்பெரில்லம் வளிமண்டலத்தில் இருக்கிற நைட்ரஜன் சத்தை எடுத்து கொடுக்கும். இது வெயில்லையோ காற்றுலையோ எக்ஸ்போஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி மேலே மண் மறுபடியும் அதை சுற்றி இருக்கிற மண்ணை வட்ட வடிவில் அப்படியே மேலே போட்டு விட்டுறோம். இப்படி போட்டு விட்டுறோன்னு அதுக்கப்புறம் ஒரு 4 நாளுக்கு ஒருக்கா, 4லேருந்து ஒரு 6 நாளுக்கு ஒருக்கா தண்ணி கொடுத்துட்டே இருந்தோம்னா மரம் வேகமாக வளர்ந்து நமக்கு ஒரு 11 மாதங்கள் பொழுது நல்ல ஒரு 20 கிலோ அளவிலான வாழைக்காய்கள் நமக்கு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி போட்டு இது பண்ணியாச்சு. இதுக்கு மேலே நம்ம ஒரு 2 மாதங்களுக்கு எந்த இதுவும் தேவையில்லை. அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்த அந்த வாழைக்கன்று. சரியாக 20 நாள் கழித்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். அதாவது அந்த உரம் வச்சு 20 நாள் கழித்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல அந்த மண்ணெல்லாம் நம்ம வச்ச தொழு உரம் எல்லாம் அப்படியே செட்டில் ஆகி நல்ல உரமாகவும் ஊட்டச்சத்தாகவும் மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மரத்தோட செலுசெலுப்பு, இது பக்கத்தில் இருக்கிற மரங்கள் இதுக்கெல்லாம் இன்னும் வைக்கல. ஏன்னா எல்லாமே ஒரே இதாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது முதல்ல வீடியோக்காக இந்த கண்ணுக்கு வச்சுருந்தேன். இந்த 20 நாட்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல அபரிவிதமான வளர்ச்சி. பார்த்தீங்கன்னா இந்த இடைக்கன்றுகள்லாம் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. இது நீங்கள் வீட்டு தோட்டத்துக்கு வளர்க்குற மாதிரி இருந்தால் இதை விடலாம், ஏதோ ஒன்று விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் எடுத்துடலாம். ஆனால் நம்ம கமர்ஷியலாக, அதாவது தோப்பாக எல்லாமே ஒரே முகமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வளர்த்துறதுனால இது எல்லாத்தையும் களைஞ்சிட்டு அப்படியே இந்த தாய்மரம் மட்டும் நல்லா வேகமாக வளர விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வளருது. இந்த வெடுப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வேரோட வளர்ச்சிக்காக நல்லா உப்பி வர்றதுனால இதெல்லாம் இதாகுது. இனி
மரத்துக்கு இன்னொரு ஒரு 2 மாத இதுக்கு அந்த நம்ம அப்ளை பண்ண தொழு உரமே போதும். இதற்கு அப்புறம் நம்ம ஒரு 2 அடி தள்ளி, அதாவது இங்கே முதல்ல இங்கே வச்சோம், இனி அடுத்த ஒரு 2 மாதம் கழித்து இங்கே ஒரு தடவை ஃபுல்லாக தொழு உரம் இந்த அவுட்டர் ரிங்கில் வச்சோம்னா போதும். அதுவே வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோ அளவிலான வாழைக்காய்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கான ஊட்டச்சத்து போதும். அது எந்த வகையான மண்ணாக இருந்தாலும் இந்த அடிப்படையான மக்குன தொழு உரம் வைக்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இயற்கையாகவும் நல்ல வாழை மரங்கள் நல்லா ஊக்கமாக வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வணக்கம். உங்களோட சந்தேகங்களும் சரி, உங்களோட அனுபவத்தையும் கமெண்ட்டில் பகிர்ந்துக்குங்க. நன்றி.